தற்போது விஜய் காணொளி ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். விஜய் தொண்டர்களுக்கும் தமிழக மக்களுக்கு ஓட்டுரிமை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வண்ணமாக அமைந்திருக்கிறது அந்த காணொளி. உங்கள் பார்வைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இது நான் ஃபஸ்ட்டு கேள்விப்பட்ட உடனே எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருந்தது. இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற நம்ம யாருக்குமே ஓட்டு போடுற உரிமையே இல்லைன்னு சொன்னால் நம்புவீங்களா? நான் நீங்கள் உட்பட யாருக்குமே அது இல்லை. நான் பயமுறுத்துறேன்னு நினைக்காதீங்க, அதுதான் நிஜமும் கூட. கொஞ்சம் ஏமாந்தால் நம்மளை மாதிரியே இன்னும் லட்சக்கணக்கான பேருக்கும் இதே நிலைமை தான். ஓட்டு போடுற அந்த உரிமையே இல்லாத மாதிரி ஒரு நிலைமை வந்தாலும் வரலாம். விஜய் வெளியிட்ட காணொளியை குறித்து உங்களது கருத்தை கமெண்டில் தெரிவியுங்கள்.